மாவு கட்டுனா என்ன? சில உண்மை விவரங்கள் இந்த பதிவில். ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் டாக்டர் குணால் பேசுகிறேன், ஆர்த்தோபெடிக் கன்சல்டன்ட், டார்க் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாவுக்கட்டு. மாவுக்கட்டு ஏன் போடுறோம், மாவுக்கட்டோட முக்கியத்துவம் என்ன, மாவுக்கட்டில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, ஒவ்வொரு டைப்லேயும் எதுக்கு நம்ம அந்த ஒவ்வொரு டைப் போடுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். அதை தவிர மாவுக்கட்டும் நாட்டுக்கட்டும் என்ன ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். மாவுக்கட்டுன்றது வந்து பிஓபி அப்ளிகேஷன் சொல்லுவோம், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸோட தன்மை என்னென்னா, தண்ணியில் முக்கின உடனே அது ரொம்ப ஃப்ளெக்சிபிள் ஆகிடும், மாவு மாதிரி. கொஞ்ச நேரம் கழித்து அது இறுகிரும். ஸோ பேசிக்கலி ஒரு இறுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டர் தான் வந்து பிஓபி. இந்த பிஓபி மாவுக்கட்டை வந்து நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து இந்த எலும்பு முறிவுக்காக நம்ம போடுறது மாவுக்கட்டு. எலும்பு முறிவும் ஜவ்வு அடிபட்டுறதுக்கும் நம்ம போடுறோம். இந்த நாட்டுக்கட்டுக்கும் மாவுக்கட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, மோஸ்ட்லி ரெண்டும் சேம் தான். போடுற அப்ளிகேஷன் பண்ணக்கூடிய மெத்தட் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாட்டுக்கட்டில் வந்து கொஞ்சம் தப்பை குச்சி எல்லாம் கட்டுவாங்க. அதில் வந்து நம்ம டெக்னிக் தெரிஞ்சு ப்ராப்பராக அவங்க பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இந்த கட்டை குச்சி எதுவும் அழுத்தாமல், ஒரு புண்ணு க்ரியேட் பண்ணாமல், இந்த மாதிரி பண்ண தெரிஞ்ச ஆளுங்க கரெக்டாக பண்ணாங்கன்னாக்கா ரெண்டுமே ஆல்மோஸ்ட் த சேம். ஸோ இப்போ எதுக்கு நம்ம இந்த மாவுக்கட்டு போடுறோம்னா, ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்துல அந்த எலும்புகள் அசையாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டாக தான் நம்ம இந்த மாவுக்கட்டு போடுறோம். ஸோ எந்தெந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸ்க்கு நம்ம இது போடுவோம்னா, அடிபட்டு விலகாமல் நிற்கிற ஃப்ராக்சர்ஸ் ஓரளவுக்கு ரெண்டும் நான் இந்த பிக்சரில் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ராக்சர் வந்து அடிபட்டு விலகாமல் நின்றுச்சுன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு இந்த மாவுக்கட்டு போட்டு நம்ம சரிப்படுத்தலாம். பட் அடிபட்டு விலகிருச்சுனாக்கா இந்த மாவுக்கட்டில் ரெண்டு விதமாக நாங்கள் இதை ட்ரீட் பண்ணுவோம். இப்போ அடிபட்டு விலகின ஃப்ராக்சரை வந்து நாங்கள் நேர்படுத்தி இந்த மாவுக்கட்டு போட ட்ரை பண்ணலாம். முக்கியமாக குழந்தைகளில் இது சாத்தியமாகும். குழந்தைகளில் இந்த மாவுக்கட்டு ஓரளவுக்கு நமக்கு அந்த எலும்பை பிடிச்சிட்டு கொஞ்சம் இந்த எலும்பு மாறினாலும் குழந்தைகளில் அது கரெக்டாகிடும் வளர்ச்சியில். ஸோ அதனால் உங்களோட டாக்டர் வந்து மாவுக்கட்டு போடுறதா இல்லை ஒரு சர்ஜரிக்கு ஆப்ரேஷனுக்கு எடுக்கிறதா அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணுவார். பட் இந்த நேரத்தில் நம்ம வந்து எலும்பு விலகின எலும்பை நம்ம அப்படியே மாவுக்கட்டோ நாட்டுக்கட்டோ போட்டோம்னாக்கா உங்களுக்கு விலகின மாதிரியே சேரும். ஸோ விலகின மாதிரியே சேர்னதுனால உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ அதை நம்ம தனி வீடியோவில் நம்ம என்னென்ன ப்ராப்ளம்ஸ் விலகி சேர்றதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு தனி வீடியோவில் பார்ப்போம். ஓகே, மாவுக்கட்டில் என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு எலும்பு அடிபட்ட உடனே ஒரு வீக்கம் வரும், ஒரு இரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகும். ஸோ பேசிக்கலி ஒரு எலும்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. எலும்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா மேலே இருக்கிற தோல் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லும் ரத்தம் சேர்ந்து இருக்கும். ஸோ இது பேர் தான் வந்து ஃபஸ்ட்டு இரத்தக்கட்டுன்னு சொல்லுவோம். இரத்தக்கட்டு, ஹெமட்டோமா. ஸோ இந்த இரத்தக்கட்டு வந்து எலும்பு முறிவுக்கு சேரக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த இரத்தக்கட்டில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இரத்தக்கட்டு இருக்கிறதுனால, கொஞ்சம் விரிஞ்சு இருக்கிறதுனால நம்ம அரை மாவுக்கட்டு போட போகிறோம். அரை மாவுக்கட்டு. ஸோ இந்த மாதிரி அரை மாவுக்கட்டு போட்டோம்னாக்கா, இந்த மாதிரி ஒரு அரை மாவுக்கட்டு போட்டு சப்போர்ட் பண்ணோம்னாக்கா மீதி எல்லாமே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அந்த வீக்கம் கொஞ்சம் பெருசானாலும் சரி, கொஞ்சம் அகலமானாலும் சரி, இந்த பர்டிகுலர் மாவுக்கட்டில் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அதனால் அந்த வீக்கமானது எவ்வளவானாலும் உங்களோட நரம்புகளில் அழுத்தாது. முக்கியமாக இங்கே உள்ள எலும்போடு சேர்ந்து நரம்புகள்லாம் போகுது. இந்த நரம்புகளில் இந்த இது வந்து அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த நரம்புகள் அஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த நரம்புகள் அஃபெக்ட் ஆகிறதுனால கால் அசைவுகள், கால் மோசமாகிறது, கால் கருப்பாகிறது, இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இது ஒரு வாரத்துக்கு நாங்கள் போடுவோம். ஒரு வாரத்துக்கு போட்ட பிறகு முழு மாவுக்கட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பிஓபி காஸ்ட் இது நாங்கள் போடுவோம். ஸோ இந்த பிஓபி காஸ்ட் என்னென்னா வந்து, ஏன் அந்த பிஓபி காஸ்ட்டை போடுறோம்னாக்கா, நல்லா வந்து அது செக்யூராக அந்த எலும்பு மூவ் ஆகாமல் அதை பிடிச்சிக்கும்.
பட் அட் த சேம் டைம் இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா வீக்கத்துக்கு இடம் கொடுக்காது. ஸோ அதனால தான் எடுத்த உடனே நாங்கள் இந்த காஸ்ட் போட மாட்டோம். எடுத்த உடனே நாங்கள் இந்த அரைக்கட்டு போட்டு முடிச்சுட்டு இதை எடுத்து தூக்கி போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம இந்த முழுக்கட்டை நாங்கள் போடுவோம் ஃபார் செக்யூர் காஸ்டிங். எலும்பு முறிவு சேர்றதுக்கு முக்கியமாக ஒரு பர்டிகுலர் டைம் இருக்குது. அந்த டைம் யார் நினச்சாலும் அதை சீக்கிரம் ஆக்க முடியாது. கால்களில் முக்கியமாக 2 மாதம் மினிமம் ஆகும் எலும்புகள் சேர ஆரம்பிக்கிறதுக்கு. மேல் கைகளில் வந்து உங்களுக்கு 1.5 மாதம் டைம் ஆகும். 1 மாதத்துலேருந்து 1.5 மாதம் டைம் ஆகும். ஸோ அது வரைக்கும் நாங்கள் இந்த மாவு கட்டு போட்டு உங்களை அந்த எலும்பை சேர வைக்கிறதுக்கு கரெக்டான பொசிஷனில் சேர வைப்போம். ஸோ பேசிக்கலி இந்த மாவு கட்டில் இன்னொரு வெரைட்டி வந்து இது ஆர்டிகாஸ்ட்னு சொல்லுவோம். இப்போ புதுசாக இருக்கக்கூடிய ஃபைபர் கிளாஸ் மெட்டீரியல். இந்த மெட்டீரியலில் வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்டராக இருக்கும் இதை விட, அண்ட் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதனால் இது நாங்கள் இப்போ ரீசெண்டாக போட்டுட்ருக்கோம். மாவு கட்டு போட்ட பிறகு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். மாவு கட்டு போட்ட பிறகு முக்கியமாக கால்களில் போட்டோம்னாக்கா காலை கீழே தொங்க விடக்கூடாது. ஏன் காலை கீழே தொங்க விடக்கூடாதுன்னா இந்த வீக்கமானது, இந்த இரத்தக்கட்டானது இன்னும் பெருகும். ஸோ கால் முழுசும் வீக்கமாகி கால் முழுசும் இரத்தக்கட்டாகும். அது சலம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காலை கீழே தொங்க விட அது பெருசாகும். ஸோ அதனால் உயர்த்தி வைக்கணும்னு சொல்லுவோம். காலை ஹைட்டாக உயர்த்தி வச்சோம்னாக்கா அந்த ரத்தம் திரும்ப உள்ள வடிஞ்சிருச்சுனாக்கா உங்களுக்கு அந்த வீக்கம் குறையும், ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். கைகள்லையும் அதே மாதிரி தான் லிம்ப் எலிவேஷன், கையை மேலே தூக்கி வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் இருதயத்தை விட இது ஒரு ஹையர் லெவலில் இருந்ததுன்னா உங்களுக்கு ரத்தம் திரும்ப வடியும். ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் வீக்கம் இல்லாமல் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம், இது மாவு கட்டு போட்ட பிறகு காலை கீழே வச்சு நடக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சில ஃப்ராக்சர்கள் எலும்பு ரொம்ப பெருசாக முறியலை அப்படின்னாக்கா அந்த மாவு கட்டில் கீழே காலை வச்சு நடக்கிறதுக்கு நாங்களே அலோவ் பண்ணுவோம். பட் அது கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் அலோவ் பண்ணுவோம். ஆனால் பொதுவாக மாவு கட்டு போட்டால் காலை கீழே வச்சு நடக்கக்கூடாது, கைகளை யூஸ் பண்ணக்கூடாது. அதையும் நாங்கள் சொல்லுவோம். கைகளை நீங்கள் எதுவும் வேலைகளுக்கு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே சில விஷயங்கள் மாவு கட்டு போட்டால் நீங்கள் வந்து டேக் கேர் பண்ணிக்கணும். உங்களோட போன் ஹீல் ஆகிற வரைக்கும் பொறுமையாக இருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த பொறுமை. அந்த டைமுக்கு உங்கள் எலும்பு ஹீல் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் அந்த எலும்பு உங்களுக்கு ஈடு கொடுக்கும். தேங்க்யூ.